பார்த்தாலே தெரியும் இது வந்து ஒரு ஏசி கம்ப்ளைண்ட். கஸ்டமர் பொறுத்தவரைக்கும் ஏசி கூலிங் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணி பார்த்துருந்தோம், சிஸ்டம்ல சுத்தமாவே கேஸ் இல்ல. அண்ட் தென் வந்து எவாபரேட்டர் காயில செக் பண்றப்ப லீக் இல்ல, பட் ஆனா கம்ப்ளீட்டாவே கண்டாமினேட் ஆயிருந்தது. EcoSport பொறுத்தவரைக்கும் ஏசி கம்ப்ரஸர்ல இந்த சென்டர் ஷாஃப்ட்ல இருந்து இந்த சீல் வழியா எப்பவுமே லீக் ஆகும். இந்த கம்ப்ரஸரை பொறுத்தவரைக்கும் பம்பிங் ப்ராப்ளம் வராது மோஸ்ட்லி, பட் ஆனால் சென்டர் ஷாஃப்ட்ல இருந்து மோஸ்ட்லி லீக் ஆகும். சஸ்பெக்ட் பண்ண மாதிரி டிஸ்மேண்டில் பண்ணி பார்க்குறப்ப கம்ப்ளீட்டாவே லீக் இருந்தது. இதுதான் இந்த கம்ப்ரஸரோட கம்ப்ளைண்ட். இதுக்காக வந்து இந்த வாட்டி என்ன பண்றோம்னா ஒரு பிராண்ட் நியூ கோடோட ஒரிஜினல் கம்ப்ரஸர் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இது வந்து கிளச் காயில் அசம்பிளின்னு சொல்லுவோம். இதை வந்து பழசுல இருந்து இன்டர்சேஞ்ச் பண்ண போறோம். எவாபரேட்டர் காயில் வந்து சொல்லியிருந்த மாதிரி கண்டாமினேட் ஆயிருந்தது, ஏர் ஃப்ளோ இல்ல, இதை ரீப்ளேஸ் பண்றோம். இது வந்து எவாபரேட்டர் அசம்பிளி. டிஸ்மேண்டில் பண்றப்ப தான் ஒரு சின்ன சர்ப்ரைஸ். இது வந்து ஹீட்டர் கோர் அசம்பிளின்னு சொல்லுவோம். இந்த ஹீட்டர் கோர் அசம்பிளில வந்து கூலண்ட் வந்து மைல்டா லீக் ஆயிட்டே இருந்திருக்கு ஓவர் த பீரியட். டிஸ்மேண்டில் பண்ணி பார்க்கறப்ப தான் தெரிஞ்சது இது வந்து கம்ப்ளீட்டாவே லீக் ஆயிடுச்சு. இப்போ வந்து கஸ்டமர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அண்ட் தென் இந்த பார்ட் வந்து ஹீட்டர் கோர் வந்து அரேஞ்ச். இந்த மாதிரி வெஹிக்கிள் ரிலேட்டடான டவுட்ஸ், என்கொயரி எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை. தேங்க்யூ.